மின்னலுடன் சேர்ந்து வரும் அடைமழை போல அழகிய சிநேகிதியை காண வந்திருக்கும் அழகான பெண்களுக்கு உங்க கண் முன்னாலேயே இப்போ மின்னல் இடி எஃபெக்டோட ஒரு மேக்கப் வரப்போகுதுங்க. விரிய போகுது. கெட் ரெடி, கெட் ரெடி. காதால இடி முழக்கத்தை கேட்போம், கண்ணால ஒரு செகண்ட் அந்த இடி மின்னலை நாம பார்ப்போம். அப்படிங்கிற மாதிரி அந்த எஃபெக்டை அப்படியே நம்ம முகத்துல வரைஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும் பாருங்க. அட இப்ப பாருங்களேன், நம்ம கண்கள் மின்னல் மாதிரி மின்னுதே அப்படிங்கிற காம்ப்ளிமெண்ட்ரி தான் நமக்கு கிடைக்குங்க. அந்த மாதிரி உங்க காது குளிர நீங்க கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க பண்ணிக்க வேண்டியது இந்த தண்டர் மேக்கப்புங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரைட்டனிங் எஃபெக்ட் அப்படின்னா மற்றவங்களை நாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இந்த தண்டர் மேக்கப் தாங்க பண்ணிப்பாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலோவின் டே அப்படிங்கிறது மற்றவங்களை பயன்படுத்துகிற ஒரு விதவிதமான அந்த மாதிரி டே, விதவிதமான காஸ்டியூம்ஸ்லேயும் மேக்கப்லேயும் அவங்க பண்ணிக்கிட்டு அப்படியே அசத்துவாங்க. பாருங்களேன், அக்டோபர் 31 பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெஷல் டேல ஏகப்பட்ட பேர் இந்த தண்டர் மேக்கப்பை தான் போட்டுக்கிட்டாங்க. பாருங்க எப்படி ஒரு ஸ்கூல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாக்கா எவ்வளோ ப்ரைமரி அந்த மாதிரி அவங்க எலிமெண்டரி ஸ்கூல், ஹை ஸ்கூல், ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்னு மெயினாக நம்ம பிள்ளைங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னு தானே ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பார்த்து நல்ல ஸ்கூல்லலாம் சேர்ப்பாங்க. மேக்கப்பில் எப்படி நமக்கு டபுள் கலர் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன் சைட் ஆஃப் த ஃபேஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது எப்படி டார்க் கலரில் அந்த மேக்கப் கொடுத்துருக்குறோமோ தண்டர் ஸ்டைல்லையும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டெசர்ட்ஸ் எப்படி அந்த வெடிப்போட ஒரு பாலைவனத்தில் எப்படி அந்த ஃபேஸ் இருக்குமோ அந்த இம்ப்ரெஷன் அந்த ஸ்டைலில் இவங்களுக்கு இந்த மாதிரி அந்த வெடிப்போடு இருக்கக்கூடிய மேக்கப் பண்ணியிருக்கிறோம் முகத்தில். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டைல்ஸ் அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் இன் 6 months சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. பாருங்களேன், எப்போதுமே 1940s - 1980s வரைக்கும் சேம் ஹேர் ஸ்டைல்ஸ் தான், சேம் ஃபேஷன் தான் இருந்துக்கிட்டு இருந்தது பாருங்களேன். பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லோலி இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மிங் அவுட் இன்டு அ நியூ ஃபேஷனாக இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு கேர்ள்ஸு, ஃப்ளவர்ஸு அண்ட் செல்வாரு, அனார்கலி, தீபிகா ஃப்ளார்ஸ் இந்த மாதிரி அந்த டைட் ஃபினிஷிங் அண்ட் பட்டியாலா, குருத்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அப்போ அந்த ஓல்டு ஃபேஷன்லன்னு பார்க்கும்போது அந்த காலர் ப்ளவுஸு, ஐநெக் ப்ளவுஸு இதெல்லாம் அப்போ ரொம்ப ஃபேஷனாக இருந்தது பார்த்தீங்களா. பட் அதே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஐநெக் ஃபேஷன் இப்போ லேட்டஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோங்க. ஸோ நவ் இட் ஹஸ் கம் ஆஸ் அ நியூ ஃபேஷனாக இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். ஸோ ஒவ்வொன்றுமே எப்படி அந்த ஃபுல் காலர், லாங் ப்ளவுஸு, ஒர்க்டு ப்ளவுஸு அண்ட் தென் குந்தன் அந்த ஸ்டோன்ஸு அண்ட் ஃப்ரண்ட்லலாம் ஸ்லைட்டாக ஓப்பன் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் ஃபேஷனாக நம்ம பண்ணது அந்த காலத்து ஃபேஷன் தான். இப்போ பாருங்கள் நெட்டட் ப்ளவுஸஸ், பிரிண்டட் நெட் ப்ளவுஸு, அந்த சீக்வன்ஸ் ப்ளவுஸு, குந்தன் ஸ்டோன்ஸு அண்டு அந்த ஸ்டோன் டெக்கரேட்டிவ் ப்ளவுஸஸ் அப்படியெல்லாம் ரொம்ப லைக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட்டு சாரீஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய டிசைன்ஸ்லாம் வச்சு, பட்டு ப்ளவுஸ்லலாம் நிறைய டிசைன்ஸ்லாம் வச்சு இப்போ லைக் பண்ணி வெட்டிங்க்கு, ரிசப்ஷனுக்கெலாம் கிராண்டாக அவங்க வேர் பண்ணிக்கிறாங்க இல்லையா. ஸோ ஓல்டு ஃபேஷன் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிங்கிள் பல்லு ரொம்ப ஃபேஷனாக இருந்தது. பட் அது ஃபுல் பாடி நமக்கு கவர் பண்ணி நமக்கு பாருங்கள் இந்த பக்கம் முதுகு தெரியும், அப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம அந்த முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் அந்த சிங்கிள் பல்லு இருக்கிறதுனால ரொம்ப அழகாக ப்ரிட்டியாக தெரியும். அந்த கார்னர் அந்த முந்தியை நம்ம ஹோல்ட் பண்ணிக்கும்பொழுது அந்த பல்லு டிசைன்ஸ்லாம் ரொம்ப அழகாக விசிபிளாக நமக்கு தெரியும் பாருங்கள். பட் நம்ம சிங்கிளாக பல்லு வைக்கும் பொழுது அந்த நம்ம நோ நீட் டு வரி, ரொம்ப ஃப்ரீயாக நம்ம ஃபீல் பண்ணலாம்.
நம்ம வந்து ஏன்னா முதுகு தெரியுமா இடுப்பு தெரியுமா அப்படின்லாம் நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பட் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ளீட்ஸ் பல்லுன்னு நம்ம எடுத்துக்கிட்டாக்கா ஏன்னா வந்து நிறைய வந்து நம்ம யூஸ்வலாக அந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்சு பண்ணும்பொழுது கான்ஷியஸாக நம்ம இருக்கணும். அண்டு ஏன்னா நமக்கு வந்து ஐயோ நமக்கு வந்து என்ன கவர் பண்ணியிருக்கோமா ஹோல் பாடி ஏதாவது நமக்கு தெரியுது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. பார்த்தீங்களா சிங்கிள் பல்லு இருந்தாக்கா. ஸோ அந்த முந்தி டிசைன்ஸ் எல்லாம் அந்த ஃப்ளீட்ஸ் பல்லுவில் மறைஞ்சிடும், பட்டு டிசைன்ஸ் எல்லாம் மறைஞ்சிடும். இடியையும் மின்னலையும் மேகத்தில் மாத்திரம் இல்லைங்க, இதோ இந்த மேக்கப்பாலையும் பார்க்கலாம் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க இல்லையா? இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிற பியூட்டி டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட முகம் பளபளப்பா இருக்கணுமா அப்படின்னா ரோஜா இதழ் எடுத்துக்கோங்க. அதனோட பவுடரை எடுத்து அந்த இதழ் பவுடரை எடுத்து அதனோட ஆவாரம் பூவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூனு கஸ்தூரி மஞ்சளோடையும் அதையும் ஒரு 2 பிஞ்சஸ் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா ரோஸ் வாட்டரால் மிக்ஸ் பண்ணி அப்படியே உங்கள் ஃபேஸில் மாஸ்க் மாதிரி அப்வர்ட்ஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். 15 மினிட்ஸ் கழித்து நல்லா சில் வாட்டரால் உங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணி பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட முகம் நிரந்தரமாக பிரைட்டாக மாறிடும். என்ன நேயர்களே ட்ரை பண்ணுறீங்களா? நன்றி நேயர்களே.